அனைத்து தமிழ் நல்லுள்ளங்களுக்கும் இனிய வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம் எதை பார்க்க போகிறோம்னா, ஃபெனட்டிக்ஸில் ஏ என்ற எழுத்துக்குரிய ரெண்டு சவுண்ட், அதாவது ஷார்ட் சவுண்ட் அண்ட் லாங் சவுண்ட், அந்த ரெண்டு சவுண்டை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். எனது முந்தைய வீடியோவில் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய 26 எழுத்துக்களில் வவல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஏஇஐஓயு தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய கான்சனன்ட்ஸ், அதாவது மெய்யெழுத்துக்கள் 21 எழுத்துக்களுக்குரிய சவுண்ட்ஸை இதற்கு முந்தைய வீடியோவில் தெளிவாக பார்த்துட்டோம். அதை பார்க்காதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் அதற்குண்டான லிங்கை கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா 21 எழுத்துக்களுக்குரிய சவுண்ட்ஸை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ இந்த வீடியோவில் ஏ என்ற எழுத்துக்குரிய ஷார்ட் சவுண்ட் அண்ட் லாங் சவுண்ட், அந்த ரெண்டு சவுண்ட்ஸையும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ ஏ என்ற எழுத்துக்குரிய ஷார்ட் சவுண்டு என்னன்னு பார்த்தோம்னா நீங்களே சொல்லி பார்க்கலாம். இதுதான் ஏ என்ற எழுத்துக்குரிய ஷார்ட் சவுண்ட். இதை தான் நம்ம இதில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், HAT ஹேட் அப்படின்னு இருக்குது. இதை எப்படி நம்ம உச்சரிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஹு அ ஹேட் ஹேட் இப்படி உச்சரிக்கணும். அப்போ அதில் வரக்கூடிய அந்த வவ்வல் என்ன, ஏ இல்லையா? அந்த ஏ வரும்பொழுது அப்படிங்கிற சவுண்டை சொல்லணும். ஸோ இதே மாதிரி ஃபார்மேட்டில் வரக்கூடிய எல்லா வார்த்தைகளுக்கும் அந்த ஏவை நீங்கள் அப்படின்னு உச்சரிக்கணும். இதுதான் ஏ என்ற எழுத்துக்குரிய ஷார்ட் சவுண்ட். மேலும் சில எடுத்துக்காட்டுகளை இதில் பார்க்கலாம் வாங்க. இதுவரை நாம் வவல் ஏ என்ற எழுத்துக்குரிய ஷார்ட் சவுண்டை ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ நாம் வவல் ஏ என்ற எழுத்துக்குரிய லாங் சவுண்டை சில எடுத்துக்காட்டுகளில் பார்க்கலாம் வாங்க. ஹு ஏ ஹே ட் ஹேட். ர் ஏ ரே ட் ரேட். ட் ஏ டே ப் டேப். ப் ஏ ப்ளே ப்ளேன். ஸ்டூடெண்ட்ஸ், இதுவரை நாம் ஏ என்ற எழுத்துக்குரிய ஷார்ட் சவுண்ட் அண்ட் லாங் சவுண்ட் ரெண்டையுமே சில எடுத்துக்காட்டுகள் மூலமாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த ஏ என்ற எழுத்துக்குரிய ஷார்ட் சவுண்டுங்கிறது ஏன் லாங் சவுண்டாக மாறுது, எப்படி மாறுது அப்படிங்கிறத இப்போ சில எடுத்துக்காட்டுகள் மூலமாக பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்லா புரியும் வாங்க. ஹு ஆ ஹா ட் ஹேட். ஹு ஏ ஹே ட் ஹேட். ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்த ரெண்டு வார்த்தையை கவனிச்சிங்கன்னா ரெண்டு வார்த்தையிலையுமே ஏ என்ற எழுத்து ஒன்று தான். ஆனால் சவுண்ட்ஸு ஒன்று ஷார்ட் சவுண்டு, இன்னொன்று லாங் சவுண்டு. அந்த ஏங்கிறது ஷார்ட் சவுண்டு ஏன் லாங் சவுண்டாக எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாவது வார்த்தையை கவனிங்க, HATE. பார்த்தீங்களா? அந்த ஏ என்ற வவலுக்கு அடுத்து ஒரு மெய்யெழுத்து வருகிறது டி. அந்த மெய்யெழுத்துக்கு அடுத்து அந்த வார்த்தை ஈயில் முடிந்தால் அது ஷார்ட் சவுண்ட் வந்து லாங் சவுண்டாக மாறும். இதுதான் ரூல்ஸ். இந்த அடிப்படையில் தான் எல்லா வார்த்தைகளுமே அமையும். அதனால தான் ஹு அ ஹ ட் அப்படின்னு அமைஞ்சது. கடைசியில் ஈ வந்ததுனால் அந்த அப்படிங்கிற அந்த சவுண்ட் வந்து ஏய் அப்படிங்கிற லாங் சவுண்டாக மாறிவிட்டது. இப்போ மேலும் சில எடுத்துக்காட்டுகள் மூலமாக பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும் வாங்க. ட் ஆ டேப் டேப். ட் ஏ டேப் டேப். ப் ஆ ப்ளா பிளான். ப்ள் ஏ ப்ளே ப்ளேன். ர் ஆ ராட் ராட். ர் ஏ ரேட் ரேட். ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நாம் ஏ என்ற எழுத்துக்குரிய ஷார்ட் சவுண்ட் லாங் சவுண்ட் ரெண்டையுமே மிக அருமையாக புரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இப்போது அடுத்ததாக நம்ம ஐ என்ற எழுத்துக்குரிய ஷார்ட் சவுண்ட் லாங் சவுண்டை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.